கோயம்புத்தூர் பூண்டி அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் ஏழுமலை தரிசனம் சிறப்பாக நடந்து முடிந்தது. அனைவரும் சென்று இறைவன் அருள் பெறுக. ஓம் நம சிவாய. இந்த வெள்ளையங்கிரி மலையில் சென்று பார்த்தீர்கள் மலை மேகம் சூழ்ந்து மழை பெய்த காட்சி நாங்கள் நேரடியாக பார்த்துள்ளோம். அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து இறைவன் அருள் பெறுக. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மணியும் நீ கண்ணுளாடும் பாவை நீ நண்ணு நீர்வை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளிடாய். அறியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் துரியமும் கடந்து நின்ற